சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா? ஸோ 10 மாவட்டங்களுக்கு ஆல்ரெடி லீவ் விட்டாச்சு. நம்ம சொன்னது போலவே கரெக்டாக நடந்துச்சா இல்லையா? ஸோ இப்போயாச்சும் கௌதம் முடியும் நம்பவே நினைக்கிறேன். நம்ம சொன்னது போலவே 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. இதை தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வரப்போன்னு சொல்லி மாணவர்களாக நீங்களா கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆர்வத்தெல்லாம் போக்கத்துக்கு நான் வீடியோ தான் அதை கொண்டு வந்திருக்கேன். எந்தெந்த மாவட்டங்களுக்கு இதுக்கு அடுத்தபடியாக லீவ் வரப்போது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆக்சுவலாக லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கௌதம் மீடியா 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மட்டும் நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பொழியுதுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகேப்பா. ஸோ முதல் மாவட்டமாக காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. விழுப்புரத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருவள்ளூரில் பார்த்திங்கன்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை. தஞ்சைக்கு பார்த்திங்கன்னா பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை. சென்னையில் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை. ஓகேவா? சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அப்புறமேட்டு திருவள்ளூர் மாவட்டம்லாம் லீவே இல்லையா ப்ரோ? கடந்த 2 வாரமாக 1 மாதமாக லீவே இல்லையான்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ நம்ம சொன்னது போல நேற்று தான் சொன்னோம், நம்ம லீவ் விட போகிறாங்கன்னு சென்னையில். அதே போல் சென்னைக்கு லீவ் விட்டாங்க. ஓகேவா? நாகப்பட்டினத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் 2 நாள் லீவு, தொடர்ந்து 2 நாள் லீவு. நேற்றும் லீவு, அப்புறம் இன்றைக்கும் லீவு. நாகை, மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் நேற்றும் லீவு, இன்றைக்கும் லீவு. ஸோ நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய 4 மாவட்டத்துக்குமே பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாத்துக்குமே விடுமுறை. ஓகேவா? டோட்டலாக 5, 6, 7, 8, 9, 10, 11 மாவட்டத்துக்கு இன்றைக்கி நேற்றே பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. இன்றைக்கி எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை வரப்போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளுமே பார்த்தா கனமழை பொழிஞ்சவனா இருந்துட்டு இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்டே டியூன்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. எப்போ வேணால் அப்டேட்ஸ் வரலாம், உங்களுக்கு வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணிடுவேன். திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலத்தில் இப்போ தான் பரவலான மழை இப்போ தான் சொட்டாக பெஞ்சிட்டு நான் அங்கே தான் வந்தேன் இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக சேலத்தில் மழை இருக்குது. ஆனால் பார்த்தா இப்போயும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ ஒரு 7 மணி அளவில் மழை பார்த்திங்கன்னா வேகமாக பெஞ்சதுன்னா கண்டிப்பாக சேலம் மாவட்டத்துக்கும் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறைப்பாக எழுதி வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கான லீவ் இல்லை. ஸோ நமக்கு கனமழையானது பொழிஞ்சவனம் இருந்துகிட்ருக்கு. தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லாம் இதுவரைக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வர கிடையாதுப்பா. ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போது, எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வரும்ப்பா. ஓகேவா? ஆல்ரெடி 11 மாவட்டங்கள் லீவ் விட்டாங்க. அது இல்லாமல் எத்தனை மாவட்டங்கள் லீவ் விட போகிறாங்கன்னு தெரில. ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுதுப்பா. ஃபஸ்ட்டு மாவட்டமாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, சேலம் இது போன்ற மாவட்டங்கள் தான் ஃபஸ்ட்டு வரப்போகுது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி மாவட்டங்கள் ஃபஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்கு அடுத்தபடியாக அதை தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பொழிஞ்சிட்டே இருக்கோ தொடர்ந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படியே படபடப்பான வந்துட்டே இருக்கும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 11 மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 1 மாவட்டம் லீவ் விட்டாங்க, அப்புறம் 2 மாவட்டங்கள் லீவ் விட்டாங்க, அப்புறமேட்டு படபடப்பான எல்லா மாவட்டமும் லீவ் விட்டாங்க தெரியுமா? அதே போல் இப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரதா போகுது. ஓகேவா? ஸோ ஓகேப்பா. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ஆஃப் எக்ஸாமுக்கான வீடியோஸ்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதை பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.